உலகமெங்கும் வாழும் தமிழ் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இன்னைக்கு நம்ம டாப் 5 பெஸ்ட் இமர்ஷன் ராட் பத்தி பார்க்க போறோம். அதாவது நம்மளுடைய வீடுகளில் வாட்டர் ஹீட்டர் அப்படின்ற ஒரு விஷயம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா? இதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிறைய விதமான மாடல்ஸ் வந்து இருக்கு. அதில் கெய்சர் மாடல் சொல்லலாம், இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் சொல்லலாம், அதே மாதிரி இமர்ஷன் ராட் வாட்டர் ஹீட்டர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த இமர்ஷன் ராட் வாட்டர் ஹீட்டர் வந்து எல்லாருடைய வீடுகளையும் பயன்படுத்தக்கூடிய வகையில் ரொம்பவே கம்ஃபர்டபுளாகவும் ஈஸியா போர்ட்டபிளாகவும் இதை யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இதில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயமே வந்து இதை நம்ம வேணும் போது எடுத்து சுவிட்சில் போட்டு டைரக்டா நம்ம யூஸ் பண்ணி நம்ம ஹாட் வாட்டரை எடுத்துக்க முடியும். சோ அந்த வகையில இமர்ஷன் ராட்ல வந்து பாத்தீங்கன்னா பல விதமான அப்டேட் வந்திருக்கு இப்போதைய காலகட்டத்தில். பட் ஆனா வந்து பாத்தீங்கன்னா இன்னுமே வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருடைய வீடுகளில் வந்து இந்த கெய்சர் மாடல் அதெல்லாம் வந்து மெயின்டெனன்ஸ் பண்றதுல ரொம்பவே கஷ்டப்பட்டு இருக்காங்க. சோ அந்த மாதிரியான பீப்புள் அண்ட் ஈஸியா ஆக்சஸ் பண்ணக்கூடிய வகையில இன்னைக்கும் பெரியவங்களால ரொம்ப ஈஸியா யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு வாட்டர் ஹீட்டர் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா அது வந்து நம்ம இந்த மாதிரியான இமர்ஷன் வாட்டர் ஹீட்டர் அப்படின்ற இந்த ஒரு கான்செப்ட்டுக்கு தான் நம்ம அதிகமா போவோம். ஏன்னா இது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஜஸ்ட் ஒரு வாளி எடுத்து நம்ம ஒரு இடத்துல வச்சு அதில் தண்ணியை ஃபில் பண்ணிட்டு அதில் டைரக்டா இமர்ஷன் வாட்டர் ஹீட்டர் உள்ள போட்டுட்டு சுவிட்சை போட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா சூடாகுதா இல்லையா அப்படிங்கறத நம்ம விஜுவலைஸ் பண்ணிக்க முடியும். ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு விஷயமா இது இருக்கு. பட் ஆனால் இதை வந்து நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா வந்து நம்ம ஹெவி லோட் பிளக் அப்படின்னு சொல்லுவோம். 16 ஆம்ஸ்ல இருந்து 20 ஆம்ஸ் இருக்கக்கூடிய கம்ஃபர்டபிள் இருக்கக்கூடிய ஒரு பிளக் சாக்கெட் வந்து கண்டிப்பா நம்ம இன்ஸ்டால் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் வந்து இந்த மாதிரியான இமர்ஷன் வாட்டர் ஹீட்டர்ஸ் எல்லாமே நம்ம யூஸ் பண்ணணும். ஏன் இதுக்காக நான் இந்த மாதிரியான ஒரு பிளக் சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான வாட்டர் ஹீட்டர்ஸ் எல்லாம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஹெவி லோட் வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். தட் மீன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா மோர் தென் 1000 வாட்ஸ் அண்ட் 1500 வாட்ஸ்க்கு மேல வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு வந்து பவர் தேவைப்படுது. அப்போதான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கூலிங்கா இருக்கக்கூடிய வாட்டரை வந்து இதால ஹீட் பண்ண முடியும். சோ அதனால தான் இத லோட தாங்கக்கூடிய வகையில நம்ம வந்து 16 ஆம்ஸ்க்கு மேல இருக்கக்கூடிய சாக்கெட்டை வந்து சூஸ் பண்ணணும் அப்படிங்கறத நான் சொல்றேன். நார்மலா இருக்கக்கூடிய சாக்கெட்ல நீங்க போடுவீங்க, ஒர்க் ஆகும். பட் ஆனா வந்து பாத்தீங்கன்னா சீக்கிரமா எரிய ஆரம்பிச்சிடும். பத்திக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, உள்ளுக்குள்ள சாக்கெட் எல்லாமே பர்ன் ஆயிடும். சோ அந்த மாதிரி இல்லாம கண்டிப்பா நீங்க ஹெவி சாக்கெட் இருக்கிறத கண்டிப்பா நீங்க யூஸ் பண்ணி தான் ஆகணும். இப்போ நம்ம இதை வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் வந்து கம்பல்சரியா நம்ம பார்க்கணும். அதெல்லாம் என்னென்ன ஏது அப்படிங்கறத பத்தி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பவர். நான் முன்கூட்டியே சொன்ன மாதிரி வந்து உங்களுக்கு 1000 வாட்ஸ்ல இருந்து 1500 வாட்ஸ் இருக்கு. 1000 வாட்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு இமர்ஷன் ராட் வாட்டர் ஹீட்டர் நீங்க பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படின்னா நார்மலா உங்களுக்கு 15 to 20 மினிட்ஸ் ஆகும் வாட்டர் வந்து ஹீட் ஆகிறதுக்கு. இது 1500 வாட்ஸ்க்கு மேல இருக்கக்கூடிய ஒரு இமர்ஷன் வாட்டர் ஹீட்டர் நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா இன்ஸ்டன்ட்டா நம்ம வந்து வாட்டரை வந்து ஹீட் பண்ணிக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து உங்களுக்கு இது 20 நிமிஷம் எடுக்குது அப்படின்னா இது 15 நிமிஷத்துலயே உங்களுக்கு வேலை முடிஞ்சிடும். 5 நிமிஷம் வந்து நமக்கு சேவ் ஆகும். அப்படி இல்லைன்னா இன்னும் கூட சீக்கிரமா ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு வாட்டருடைய கண்டிஷனை பொறுத்த வரைக்கும். பொதுவா இந்த பனி காலங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா வின்டர் சீசன்ல தண்ணி ரொம்பவே சில்லுன்னு இருக்கும். சோ அப்படிப்பட்ட நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா 1500 வாட்ஸ் போட்டோம் அப்படின்னாவே நமக்கு 15 மினிட்ஸ்க்கு மேல எடுக்கும். இதே சம்மர் டைம் அப்படி இப்படின்னு சொல்லி ஒவ்வொரு சீசனும் நம்ம பிரிச்சோம் அப்படின்னா ஒவ்வொரு சீசனுக்கு ஏத்த மாதிரி வாட்டர் கண்டிஷன் எப்படி இருக்கோ அதுக்கு ஏத்த மாதிரி இந்த மாதிரியான இமர்ஷன் வாட்டர் ஹீட்டர் நம்மளுக்கு ஹாட் வாட்டரை வந்து பாத்தீங்கன்னா சீக்கிரமா ஃபாஸ்டா மேக் பண்ணி கொடுக்கும். இந்த மாதிரியான இமர்ஷன் வாட்டர் ஹீட்டர்ல வந்து பாத்தீங்கன்னா டாப் சைடு அண்ட் அந்த இமர்ஷன் தண்ணி உள்ள போகுது இல்லையா, அந்த ராட் வந்து பாத்தீங்க அப்படின்னா சீக்கிரமா கரோட் ஆயிடும், துரு பிடிக்க ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லலாம். சோ அதை வந்து குறைக்கிறதுக்காக தான் நிக்கல் கோட்டிங் பண்ணிருக்காங்களா இல்ல காப்பர் பாட்டம்ல கொடுத்திருக்காங்களா. சோ இந்த மாதிரியான விஷயங்கள் பார்க்கும் பொழுது கண்டிப்பா லைஃபும் அதிகமா வரும். அட் தி சேம் டைம் இது வந்து பாத்தீங்கன்னா சீக்கிரமா துரு பிடிக்காது. ஏன்னா தண்ணிலேயே அதிகமா யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ப்ராடக்ட்டா இருக்கிறதுனால கம்பல்சரியா இந்த ஒரு விஷயத்தை வந்து நம்ம பார்க்கணும். சோ கூட எக்ஸ்ட்ரா காசு போட்டாலும் நல்ல ஒரு ப்ராடக்ட்டை பர்ச்சேஸ் பண்ணிக்கணும். நல்ல ஒரு எஃபிஷியன்டான ஹீட்டிங் எலிமெண்ட் வந்து பாத்தீங்கன்னா உள்ளுக்குள்ள கொடுத்திருக்காங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. அட் தி சேம் டைம் ஆட்டோ கட் ஆஃப் ஃபீச்சர்ஸ் வந்து கொடுத்திருக்காங்களான்னு பாருங்க. ஏன்னா 2020ல நிறைய ப்ராடக்ட்ல இந்த விஷயம் இருக்கு. அதாவது தண்ணி வந்து பாத்தீங்கன்னா ஓவர் ஹீட் ஆனாலோ இல்ல வந்து தண்ணி வந்து ஹீட் ஆகாம பவர் கட் இல்ல வேற ஏதாவது ஷார்ட் சர்க்யூட் ஏதாவது ஆகுது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா கட் ஆஃப் ஆகக்கூடிய ஃபீச்சர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. சோ இந்த ஒரு ஃபீச்சர்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். சோ இது இருக்கா இல்லையா அப்படிங்கறத செக் பண்ணிக்கோங்க. சில கொஞ்சம் லக்ஸரியா இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ல வந்து பாத்தீங்கன்னா டெம்பரேச்சர் நாப் அப்படின்னு கொடுக்குறாங்க. மீடியம் அதே மாதிரி லோ ஹை அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நாபை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணி நம்ம வந்து இதை வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். சோ அந்த வகையில என்னென்ன ப்ராடக்ட்லாம் உங்களுக்கு தேவைப்படுதோ அதையும் வந்து நீங்க தாராளமா சூஸ் பண்ணிக்கலாம். பேஸ்ட் ஆன் காஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வேரி ஆக தான் செய்யும். டச் ப்ரொடெக்ஷன் கவர் டாப் சைடுல கொடுத்திருக்காங்களா அப்படிங்கறத பாத்துக்கோங்க. அதே மாதிரி ஸ்டர்டியான ஒரு ஹூக் வந்து கொடுத்திருக்காங்களா பக்கெட்ல வந்து ஹோல்ட் பண்றதுக்கு. சோ அந்த மாதிரியான விஷயங்களையும் பாத்துக்கோங்க. ஏன்னா எல்லா பக்கெட்லயும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான இமர்ஷன் வாட்டர் ஹீட்டர் வந்து ஹோல்ட் பண்ண முடியல. ஏன்னா அவங்களுடைய டிசைன் வந்து அந்த மாதிரி இருக்கு. சோ நம்மளுக்கு வந்து ஹோல்ட் பண்ற மாதிரியான ஒரு டிசைன் இருந்தாதான் ஈஸியா இதை வந்து நம்மளால ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். ஏன்னா ஃபுல்லா உள்ள போட்டீங்க அப்படின்னா ஷாக் அடிக்க ஆரம்பிக்கும். சோ அதையும் வந்து செக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஃபைனலா ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்கள் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ISI வந்து சர்டிஃபை பண்ணிருக்காங்களா மார்க் பண்ணிருக்காங்களா அப்படிங்கறத செக் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது 3 பின் கண்டிப்பா நம்ம இதை யூஸ் பண்ணி ஆகணும். 2 பின்ல இந்த மாதிரியான இமர்ஷன் வாட்டர் ஹீட்டர் வந்து நம்மளால யூஸ் பண்ண முடியாது. அண்ட் வாட்டர் ரெசிஸ்டன்ஸ் தட் மீன்ஸ் வந்து தெரியாம உள்ள போட்டீங்க அப்படின்னா கூட உடனடியே ஷாக் வந்து போகாம இருக்கிறதுக்காக அதுக்கான ஒரு சில ஆப்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்திருப்பாங்க. தட் மீன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உள்ள மோல்டிங்ல பண்ணிருப்பாங்க. சோ அந்த மாதிரியான வாட்டர் ரெசிஸ்டன்ஸ் இருக்கா இல்லையா அப்படிங்கறதையும் செக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஃபைனலா இந்த மாதிரியான இமர்ஷன் வாட்டர் ஹீட்டருக்கு நமக்கு 2 இயர்ஸ் வரைக்கும் வாரண்டி ப்ரொவைட் பண்றாங்க. சோ உங்களுக்கு இது கன்வீனியன்ட்டா இருந்தா நீங்க தாராளமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா வாரண்டி எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமா கொடுக்குறாங்களோ அந்த ப்ராடக்ட்டோட லைஃப் ஸ்பேன் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் அதிகமா இருக்கும் அப்படிங்கிறதுல
கண்டிப்பா மாற்றுக்கிறதே கிடையாது. சோ இந்த விஷயங்களை பேஸ் பண்ணி நீங்க ஒரு டாப் 5 பெஸ்டான இமர்ஷன் ராட் வந்து கண்டிப்பா வாங்கலாம். இந்த வாட்டர் ஹீட்டர்ல பெஸ்டான ப்ராடக்ட் என்னென்ன இருக்கு அப்படிங்கறத நான் எடுத்து வச்சிருக்கேன். சோ அதை உங்களுக்கு இன்னைக்கு ரெக்கமெண்ட் பண்ண போறேன். 8th பிளேஸ்ல Zoom வாட்டர் ஹீட்டர் பத்தி பார்க்க போறோம். 1500 வாட்ஸ் ShockProof and waterproof மாடலா கொண்டு வந்திருக்காங்க. கன்வீனியன்ட் பக்கெட் ஹேண்டில்ஸ் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. காப்பர் எலிமெண்ட் வித் எஃபிஷியன்ட்டான பெர்ஃபார்மன்ஸ்க்காக தராங்க. 1 year லிமிடெட் வாரண்டி ப்ரொவைட் பண்றாங்க. Amazonல இந்த ப்ராடக்ட் உடைய பிரைஸ் 499 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 9.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 9 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 7th பிளேஸ்ல Amazon வாட்டர் ஹீட்டர் பத்தி பார்க்க போறோம். 1500 வாட்ஸ் Immersion Rod இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் மாடலா இத நம்ம பார்க்கிறோம். வாட்டர் பொறுத்த வரைக்கும் 20 லிட்டர்ஸ் just 8 மினிட்ல 30 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் ஹீட் ஆகும். ABS thermoplastic polymer handles ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. 1 year லிமிடெட் வாரண்டி ப்ரொவைட் பண்றாங்க. Amazonல இந்த ப்ராடக்ட் உடைய பிரைஸ் 469 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 185 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 6th பிளேஸ்ல செலோ aqua வாட்டர் ஹீட்டர் பத்தி பார்க்க போறோம். ISI certified 1500 வாட்ஸ் வாட்டர் ஹீட்டர் மாடலா வருது. 1.5 மீட்டர் கார்ட் லென்த் கொடுக்கறாங்க. கரோஷன் ரெசிஸ்டன்ஸ் மாடலா வருது. பிராஸ் ஹேங்கிங் ஹூக் ஃபார் சேஃப் ஆபரேஷனுக்காக ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. ISI சர்டிஃபை பண்ணிருக்காங்க and 2 years உங்களுக்கு வாரண்டி ப்ரொவைட் பண்றாங்க. Amazonல இந்த ப்ராடக்ட் உடைய பிரைஸ் 599 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 12 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 5th பிளேஸ்ல Rico வாட்டர் ஹீட்டர் பத்தி பார்க்க போறோம். 1500 வாட்ஸ் சூப்பர் ஃபாஸ்ட் ஹீட்டிங் மாடலா வருது. ShockProof அட்வான்ஸ்டு டெக்னாலஜி கொடுத்திருக்காங்க. காப்பர் வித் நிக்கல் பிளேட்டிங் பண்ணிருக்காங்க. பக்கெட் ஹேண்டில் ஃபார் ஈஸி கிரிப்புக்காக தராங்க. Amazonல இந்த ப்ராடக்ட் உடைய பிரைஸ் 749 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 2549 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 4th பிளேஸ்ல உஷால இருந்து வரக்கூடிய வாட்டர் ஹீட்டர் பத்தி பார்க்க போறோம். 1500 வாட் ShockProof Immersion Rod வருது. 1.5 மீட்டர் லாங் பவர் கார்ட் தராங்க. காப்பர் டியூப் எலிமெண்ட் ஃபாஸ்ட் ஹீட்டிங்காக ப்ரொவைட் பண்றாங்க. நிக்கல் பிளேட்டிங் லாங்கர் லைஃப்காக இதுலயும் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. Amazonல இந்த ப்ராடக்ட் உடைய பிரைஸ் 586 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 128 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 3rd பிளேஸ்ல Cromptonல இருந்து வரக்கூடிய வாட்டர் ஹீட்டர் பத்தி பார்க்க போறோம். 1500 வாட் Immersion வாட்டர் ஹீட்டரா வருது. ShockProof பிளாஸ்டிக் ஹேண்டில்ஸ் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. IP68 சர்டிஃபைட் and aqua-proof டிசைனா வருது. வாரண்டி 1 year வரைக்கும் ப்ராடக்ட்டுக்கு தராங்க. Amazonல இந்த ப்ராடக்ட் உடைய பிரைஸ் 509 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 461 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 2nd பிளேஸ்ல Havells-ல இருந்து வரக்கூடிய வாட்டர் ஹீட்டர் மாடல் பத்தி பார்க்க போறோம். நிக்கல் பிளேட்டிங் பண்ணப்பட்ட கரோஷன் ரெசிஸ்டன்ட் மாடல் வாட்டர் ஹீட்டரா வருது. ஹீட் டிரான்ஸ்ஃபர் ஹீட்டிங் எலிமெண்ட் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. டச் ப்ரொடெக்ஷன் கவர் அண்ட் பக்கெட் ஹூக்ஸ் இதுல இருக்கு. வாட்டர் ப்ரூஃப் அண்ட் ஹீட்டிங் இண்டிகேட்டர்ஸ் இதுல இருக்கு. Amazonல இந்த ப்ராடக்ட் உடைய பிரைஸ் 675 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 398 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 4th பிளேஸ்ல பஜாஜ்ல இருந்து வரக்கூடிய Immersion வாட்டர் ஹீட்டர் பத்தி பார்க்க போறோம். பவர் ரெக்வயர்மென்ட் பாத்தீங்கன்னா 230 to 250 வோல்ட் தேவைப்படும். இது வந்து பாத்தீங்கன்னா இன்ஸ்டாலேஷன் அந்த மாதிரியான எந்த விஷயமும் ரெக்வயர்ட் கிடையாது. பிளக் பொறுத்த வரைக்கும் 16 amps பிளக்ல யூஸ் பண்ண சொல்றாங்க. 3 pin பிளக் anti-corrosive மெட்டீரியலால பண்ணிருக்காங்க. வாரண்டி 1 year வரைக்கும் ப்ராடக்ட்டுக்கு தராங்க. Amazonல இந்த ப்ராடக்ட் உடைய பிரைஸ் 499 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 11340 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. இப்போ நீங்க பார்த்த இந்த Immersion வாட்டர் ஹீட்டர் மாடல் எல்லாத்தையும் Flipkart and Amazonல தாராளமா செக் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழ டிஸ்கிரிப்ஷன்லயும் and first கமெண்ட்லயும் பின் பண்றேன், செக் பண்ணிக்கோங்க. பட் Amazonல இருக்க சேம் பிராண்ட்ல சில ப்ராடக்ட் கிடையாது. சோ அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் பிராண்டட் ப்ராடக்ட் கொடுத்திருக்கேன். லிங்க்ஸ் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. வேணும்னா அதையும் ஓபன் பண்ணி செக் பண்ணுங்க. நல்ல பிரைஸ்க்கு கிடைக்கும். மீண்டும் நல்ல சூப்பரான ப்ராடக்ட் ரிவ்யூ வீடியோட வந்து உங்களை சந்திக்கிறேன். அண்டர் சைனிங் ஆஃப் விஜய். பாபா, see you, have a nice day.